அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது நியூ கிரியேஷன் 21.5 சேனல் இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை எப்பொழுதும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போவது வேறு யாரும் கிடையாது, நான் தான் உங்கள் சாம். என்னடா இது நியூ கிரியேஷன் பக்கம் திருப்பி வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் தான் எடுத்திருக்கேன். அதனால் நான் பேசினா தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு தொகுத்து வந்திருக்கேன். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 5, இந்த வீடியோ எடுக்கப்பட்ட டேட் சொல்கிறேன் 5. டைம் பார்த்திங்கன்னா அதிகாலை 5 மணி ஆக போகுது. இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ரொட்டீன் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த ஊர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டலான்னு எப்படி இருக்கேன். எத்தனை பேர் நம்ம இந்த அதிகாலை நேரத்தை பார்க்குறோம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு டவுட் தான். நாங்களும் கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா இந்த லாக்டவுன் டைம்லலாம் பார்த்திங்கன்னா இந்த அதிகாலை டைம் நம்ம பார்க்குறதே கிடையாது. இந்த லாக்டவுன் எப்போ முடிஞ்சதோ அதுலேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகாலை நேரத்தில் எழுந்து நம்ம வெளியே வந்து இந்த உலகத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றோம். ஆனால் சரியான மழை பெஞ்சிட்ருக்கு. அப்பவும் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எடுக்காமல் நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மழையோடு போராடிட்டு இருக்கேன். நீங்கள் பார்க்கலாம் சென்னையில் எவ்வளோ மழை பெஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்நாடு ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்ருக்கு பயங்கரமாக. சரியான மழை. நம்ம எதிர்பார்த்து வந்து வேறு, நடக்கிறது வேறு. இருந்தாலும் பரவாயில்ல, பண்ணுவோம். முயற்சி திருவினையாக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்காது, ரொம்ப ஸ்லோவாக போகும். நீங்கள் எதிர்பார்க்கறது ரொம்ப ஸ்லோவாக போகும். ஒரிஜினல் லைஃப் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ஸ்லோவாக தான் போகுது. நம்ம வீடியோ மூலமாக அதை வந்து ரொம்ப வேகமாக காட்டணும் அப்படின்னு நான் நினைக்கிறோம். அப்படி வேண்டாம், நம்ம ஒரிஜினல் எப்படி இருக்குதோ அதேமாதிரி காட்டலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ பிளாக் டீ போட்டுட்ருக்கேன், பிளாக் காஃபி போட்டுட்ருக்கேன். யாருக்கு பார்த்தீங்கன்னா க்ளோரிக்கு. நான் காஃபிலாம் குடிக்கிறது இல்லை, ஸ்டாப் பண்ணிட்டேன். எங்கே ஆளுக்கான பொருள் மட்டும் கேட்டுச்சு, தெரில, வருவாங்க. மழை பெய்யுது காலையிலேருந்து 1 மணி, மிட் நைட் 1 மணிலேருந்து சரியான மழை. செடியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வளர்த்துட்ருக்கு. இதில் அடிச்சுட்டு போயிடக்கூடாது தண்ணியில். அதையும் ஒரு அளவுக்கு லுக் விட்டுட்டே இருக்கேன். சாமந்தி பூவை காணும் பாருங்கள், விழுந்துட்டுருக்கு அடித்து காற்றுல. இது பார்த்திங்கன்னா வெங்காயத்தாள், சின்ன வெங்காயம் ஒன்று வச்சுருக்கேன். அது இவ்வளோ பெருசாக இருக்குது. நம்ம கட் பண்ணி இப்போது முட்டை எதனா ஃப்ரை பண்ணும்போது போட்டுக்கலாம். இது வந்து பூண்டு, ஒரே ஒரு பூண்டு தான் வச்சுருக்கேன். அந்த ஒரே ஒரு பூண்டை சும்மா செம்மையாக வந்துடுது. எடுக்கிறீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பாடு வாங்க போயிட்டுருக்கோம். யார் யார் போகிறது பார்த்தீங்கன்னா நானும் யார் பேசுகிறேன். உங்களை காட்டுங்கண்ணா. ரொம்ப மண்டைங்க பறக்குது. ஆமாம், ராமேஸ்வரம் நானும் போயிட்டுருக்கோம். இப்போ அங்கே போயிட்டு என்னென்ன டிஷ் இருக்குது, என்னென்ன வாங்க போகிறேங்கிறத பார்க்கலாம். வண்டி ஓட்டிருக்கேன், அதனால் இதோட இதை கட் பண்ணுறேன். நாங்கள் வந்து சாப்பாடு வாங்க போயிட்டுருக்கோம். பீச் என்னத்து இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டாண்ட ஒரு கோயில் கிடக்கு, அந்த பக்கமாக போகிறோம் நாங்கள்.
நீங்கள் மேப்பு காட்டி நான் பார்க்குற மாதிரி இருக்கு போட்டேன். இப்போ அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு ஃப்ரண்ட் ஆன் பண்ணுவேன். ரெண்டு 4 6 8 9 ஐட்டம் ஒரு ஸ்வீட். நியூ இயர் இருக்கிற ஒரு ஸ்வீட் எடுத்து கொண்டாடு. ஆமாம். நைட்டு பார்த்தீங்கன்னா க்ளோரிக்கு வந்து இதுதான் டின்னர். ப்ரெட்டு கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். எனக்கும் பார்த்தீங்கன்னா இதுதான் டின்னர். இது சாப்பிட்டுட்டு தூங்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். நடந்தது வேறு. லட்டு செய்ய போகிறேன். அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இது வந்து என்னது கடலைப்பருப்பு வந்து அந்த பூந்தி மாதிரி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். லைட்டாக மிக்சியில் ஒரு 2 அடி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சக்கரைப்பாகு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் ஆர்ட்டுங்கிறது வச்சுருக்கேன். முந்திரி போதுமா? கும்பி பதம் எல்லாமே எடுத்து வச்சுக்கிறேன். அதை வச்சு நான் இதில் போட்டு செய்ய போகிறேன். இப்போ நம்ம இதை ஊற்றிடணும். ஸ்பீக்கரில் கனெக்ட் ஆகிருக்கு. நீங்கள் பேசுறது கேட்குமா தெரில. அதெல்லாம் சூப்பராக கேட்கும். என்ன நினச்சேன் என்ன? இப்போ இதை நான் லட்டு பிடிச்சி உங்களை காட்டுறேன். அது வரைக்கும் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. லட்டு செஞ்சுட்டேன். என்ன மஞ்சளாக இல்லை, கொஞ்சம் மஞ்சள் கம்மியாக இருக்குது. மஞ்சள் தூள் போடணுமோ? கேசரி பவுடர் போடணுமா? சொல்லவே இல்லை. நீங்கள் கேட்கவே இல்லை. உனக்கு எல்லாமே தெரியுதுங்களா இல்லையா? நான் ஒரு பெரிய குக்கா வேண்டியது. இந்தா லட்டு சாப்பிடுவா ஏந்திரி. தயவுசெய்து ஒரு லட்டு சாப்பிடு. பாருமா, நல்லா இல்லைனா கூட பரவாயில்ல, சாப்பிட்டு பாருமா. சின்னதாக சாப்பிடு. நைட்டு 11:15 பரவாயில்ல, 11:15 லட்டு சாப்பிடலாம். லட்டு செஞ்சுட்டு வந்து உசுறு வாங்குறாரு. நான் இனிப்பா ஏதாவது வேணும்னு கேட்டேன். இனிப்பா லட்டு செஞ்சுருக்கேன்ல, நல்லா தான் இருக்குல்ல. லட்டு மாதிரி இல்லை, முறுமுறுன்னு இருக்குது தானே, பொறி உருண்டை மாதிரி தானே இருக்குது. அது என்ன பண்ணுன்னு தெரில, எண்ணெயில் ரொம்ப வதக்கிட்டேன், அதனால் முறுமுறுன்னு ஆயிடுச்சு. அது இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே இதுவாகிடும், செட் ஆகிடும், அப்போ சூப்பராகிடும். இந்த நம்ம கடலை உருண்டை அரிசி உருண்டை சாப்பிடுவோம்ல அது மாதிரி இருக்குது. அதாம்மா இப்போ அப்படி தான் இருக்கும், நல்லா அப்படியே அது மெதுன்னு ஆகிடும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சூப்பராக லட்டு மாதிரி ஆகிடும். அப்போ நம்ம சாப்பிட லட்டு மாதிரி இல்லை, லட்டு தான் ஆகிடும். நல்லா இருக்கு, ஏதோ ஒரு மாவில் செஞ்ச மாதிரி. ஓகே, அப்போ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சிச்சு. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய். நீ சத்தியமாக ட்ரை பண்ணாதீங்க, லட்டு மாதிரி இருக்காது, ஆனால் வேறு மாதிரி இருக்கும். நான் தான் எப்படி செஞ்சுன்னு சொல்ல வெளியே. வீடியோ முடிச்சிடலாம் பார்த்தா க்ளோரி அதுக்குள்ளே பசிக்குதுன்னு சொல்லிச்சுங்க. திருப்பி சாப்பாடு வடித்து கொடுத்துருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்னென்ன பார்த்தீங்கிறது நான் வந்து சிம்பிளாக ஒரு வேர்டில் சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் வந்து எங்கள் லைஃப்பில் நடக்கிற ஒரு பகுதி நீங்கள் பார்த்தீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு லைஃப் தான். பிரம்மாண்டமான ஒரு லைஃப்லாம் இல்லை, பிரம்மாண்டமான ஒரு வீடும் இல்லை, சாதாரண ஒரு வீடு, சாதாரண ஒரு லைஃப். அதனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்குறது வந்து தப்பு, சரிங்களா? சாதாரண வாழ்க்கை வந்து இப்படி தான் இருக்கும். காலையில் எழுந்திரிப்போம், சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்வோம். அந்த வேலைகள் செய்யும்போது வந்து உங்களுக்கு சின்ன சின்ன ஷூட்டிங் வந்து நான் எடுத்து கொடுத்துருக்கேன். எனக்கும் பர்சனலாக வேலை இருக்குது, அதனால் வந்து என்னால் அதிகமாக வீடியோலாம் எடுக்க முடியல. ஆனாலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நல்லா கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத நம்புகிறேன். காலையில் மழை பெய்யும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் 2-3 கிளிப்பிங்ஸ்லாம் அப்படியே ஸ்லோ மோஷன் பார்த்துருப்பீங்க. அது எங்கே எடுக்கப்பட்டது பார்த்திங்கன்னா அம்மா வேலை செய்கிற இடத்துல வந்து எடுக்கப்பட்டது. அம்மா வந்து காலையில் கூப்பிட போனேன், அவங்க நைட் ஷிஃப்ட் போயிருந்தாங்க, அதனால் காலையில் கூப்பிட போனேன். 8 மணிக்கு தான் அம்மாவுக்கு வேலை முடியும், நான் 5:30 மணிக்கே போயிட்டேன். மழையால் அங்கேயே மாட்டிக்கிட்டேன், அங்கேயே உட்காந்துருந்தேன், செம்ம கொசுக்கடி உட்காந்துட்டே இருந்தேன். அதனால் இந்த வீடியோ பற்றினா கொஞ்சம் அப்படி இப்படி தான் போயிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய சேனலில் என் சேனல் இல்லை, இது க்ளோரி சேனலுக்கே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.